அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு SRM ஷிப் ஃபார்ம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காவாங்கரை ஆட்டு சந்தை. இந்த காவாங்கரை ஆட்டு சந்தை வாரந்தோறும் சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 9 மணி வரை நடைபெறும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்குற நெல்லூர் ஜுடிப்பி குட்டிங்க. இந்த குட்டி வந்து விலை முடிஞ்சிருச்சு. பேர் 12,100 ரூபாய்க்கு இந்த குட்டிங்க எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டிங்கெல்லாம் வந்து 13,500 ரூபா பேர் சொல்கிறாங்க. அவங்க வந்து 12,100 ரூபாய்க்கு கேட்குறாங்க. குட்டிங்க நல்லா தெளிவு குட்டி தான். ஃப்ரெண்ட்ஸ், இது டாப் குவாலிட்டி நெல்லூர் ஜுடிப்பி. குட்டிங்க நல்ல தரமாக இருக்குது, நீட்டு போக்கு, நல்ல நெட்டு உயரம். வளர்ப்பு எடுக்கிறாந்த அந்த பேட்ச் மாதிரி அப்படியே ஃபுல்லாக எடுக்கலாம். சூப்பர் குட்டிங்க. பேர் வந்து 14,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த வெள்ளாடுகள் வந்து ஜோடி 14,000 ரூபா சொல்கிறாங்க. ஆந்திரா வெள்ளாடு இது, ஜோடி 14,000 ரூபா சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நல்ல குட்டி, தரமான குட்டிங்க. நல்ல நீட்டு போக்கு, நெட்டு உயரம், நல்ல வளர்ச்சி வரும். இந்த கருப்பு குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அவங்க வந்து அந்த குட்டிங்களும் நல்லா இருக்குது. ஜோடி வந்து 13,500 ரூபா பேசிகிட்டு இருக்காரு. அவர் 13,100க்கு கேட்டுட்ருக்காங்க. ஒரு 400 ரூபா தர்க்கம் வந்து நிற்கிது. குண்டூர் குட்டை. $13,000 சொல்றாங்க. இந்த குட்டி போடாத மரக்கான்னு சொல்லுவாங்க அந்த குட்டிங்க. இது நல்ல தரமான குட்டி தான். இந்த குட்டி வந்து 11,000 ரூபாய்க்கு பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் 11,800 ரூபா கேட்குறாரு. நல்ல கலர் குட்டி ஒன்று 2 இருக்குது. பட் குட்டி ஒன்றும் தெளிவில்லை. குட்டி சுமார் தான். பட் கலர் குட்டிங்க ஒன்று 2 கிடக்கு, அவ்வளோதான். இந்த அபுல குட்டி வந்து நல்ல வயிறு இறக்கும், நல்ல குட்டி. ஆனால் கட்டை குட்டி பார்த்தா தெரியும். நல்ல குட்டிங்க, ஆனால் கட்டை. பக்கத்தில் இருக்க செவலை வந்து சூப்பராக இருக்குது. நல்ல மப்பு குட்டி. என்ன விலைன்னு தெரியலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெல்லூர் ஜுடிப்பி பொட்டை வந்து சரியான பொட்டைங்க. வளர்ப்புக்கு வந்திருக்கு, ஆனால் விற்கிறதுக்கு தான் வந்திருக்கு. இளங்கால் ஒன்றும் விசேஷமாக இல்லை. ஆனால் வளர்ப்பு நல்ல வளர்ப்பு. கையரை போட்டு வளர்த்துருக்காங்க போல இருக்குது. குட்டி செம்ம அடப்பு, நல்லா இருக்கு. என்ன விலை முடிஞ்சுன்னு தெரியலை.